கைஸ் ரீசெண்டாக பொங்கலுக்கு வீட்டை க்ளீன் பண்ணும்போது நான் ஸ்டார்டிங்கில் யூஸ் பண்ணிட்டு இருந்த இந்த டச் மொபைலும் அப்புறம் வீட்டில் உள்ள பட்டன் மொபைலும் பார்த்தீங்கன்னா கிடச்சிச்சு. அதில் பட்டன் மொபைல் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேலாம் உடஞ்சி அப்படியே ஒரு மாதிரி வெள்ளை ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிட்டு. அப்புறம் வந்து இந்த டச் மொபைல் நல்லா தான் ஒர்க் ஆகிட்டு இருந்து சார்ஜ் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நிற்கவே இல்லை. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா சார்ஜில் போட்டுகிட்டே யூஸ் பண்ணுவேன். அப்புறம் வெளியே எங்கேயா போனால் பவர் பேங்க் தனியாக செஞ்சு அதில் போட்டு யூஸ் பண்ணிட்டு இருப்பேன். கொஞ்ச நாள்லேயே சார்ஜிங் ஐசி உள்ள ஒன்று இருக்கும்ல மதர் போர்டில், அது பார்த்தீங்கன்னா போயிடுச்சு போல. சார்ஜே ஏறல. கடையில் போய் கேட்டதுக்கு ப்ரோ இந்த மாதிரி சார்ஜிங் ஐசி நான் டைரெக்டாக உங்களுக்கு லைன் போட்டு தரேன், கொஞ்ச நேரம் சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் சார்ஜ் போட்டு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஆயிடுச்சு. நானும் பார்த்தீங்கன்னா கலத்தி பார்க்கும்போது உள்ள லைன்லாம் அப்படியே விட்டுருந்து எல்லாமே திரும்பியும் ஆன் பண்ணேன். திரும்பியும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஆயிடுச்சு. பேட்டரி ஸ்ட்ரிப்லாம் ரொம்ப லூஸாக இருந்தது. அதனால பேட்டரி ஸ்ட்ரிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு டேரெக்டாக லைன்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்து பார்த்தேன். எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை. அப்புறம் வந்து ஆன் பண்ணக்கூடிய இடத்துல ரெஜிஸ்டர்லாம் போட்டு வச்சிருப்பாங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டேரெக்ட் லைன் அப்படி சும்மா கொடுத்து விட்டேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆனே ஆகலை. இப்போ டிஸ்பிளே கனெக்ட் பண்ணி விட்டுட்டு எக்ஸ்டர்னலாக ஒரு பேட்டரி போட்டு பவர் சப்ளை கொடுத்துட்டு ஆன் பண்ணி பார்த்தா ஆனே ஆகல. ஆனா மதர் போர்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஹீட் ஆகுது. இந்த பாருங்க சால்டரிங் பேஸ்ட் அதுக்கு மேல ராவலையும் அப்படியே ஹீட் ஆகி உருகி வருது பாருங்க. எனக்கு என்னவோ மொத்தமா ப்ராசஸர் ஐசி எல்லாம் சேர்ந்து ஸ்டார்ட் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி ஹீட் ஆகுது. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க எதுக்காக இந்த மாதிரி ஹீட் ஆகுது அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ சந்திக்கலாம். பை கைஸ்.